வணக்கம். திருச்சி பெல் கம்பெனி திருவரம்பூர் கணேசா ரவுண்டானா அருகில் டீ கடை அருகில் உள்ள நம்ம மீன் கடைக்காக க்ளீன் செய்தே இங்கேருந்து கேட்டிருந்தாங்க மீன்களை. என்னென்ன வெரைட்டிஸ் அவங்களுக்கு இங்கேருந்து அனுப்ப போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. 4 கிலோ சென்னகரை, 4 கிலோ லெதர் ஜாக்கெட், 6 கிலோ கனவா, 5 குட்டி கனங்கத்தை, 5 பெரிய சங்கரா, 4 மடவை, 4 கிலோ காரை, 4 கிலோ பெரிய கனங்கத்தை, 1 கிலோ மத்தி, 1/2 கிலோ சங்கரா சின்னது, 1 கிலோ பெரிய இறால். ஓகே, திருச்சிக்கு டெலிவரி ரெடி. தேங்க்ஸ் ஃபார் ஷாப்பிங். நன்றி, வணக்கம்.